ஹாய்ங்க. சாட்டர்டே மார்னிங் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, மாடு 2யும் புது மாடு 2யும் கழுவி விட்றலான்னு சொல்லியிருந்தாங்க மாமா. அதை தான் பிடிச்சிட்டு வந்து நிறுத்தி ஃபஸ்ட்டு பெரிய மாட்டை தண்ணி கட்டி கொண்டு வந்து கழுவி விட்றலான்னு சொல்லி கழுவிட்டு இருந்தோம். இது எப்படி பார்த்தீங்கன்னாலும் நம்ம கழுவி விட்டோம்னா மறுபடியும் போய் பார்த்தீங்கன்னா சேத்துலேயே தான் படுக்கும். இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சு பார்க்கல மறுபடியும் அது ஃபுல்லாக சேரப்பி தான் இருந்துச்சு. ஆனால் சரி எதுக்கும் நம்ம கழுவி விட்டுறலாம், கொஞ்சம் சுத்தமாக இருக்கும், ஈயெல்லாம் கடிக்காமல் இருக்கும்னு சொல்லி கழுவி விட்டோங்க. வந்து பார்த்தீங்கன்னா அது புண்ணாக்கெல்லாம் தின்னு போட்டு பூரா அப்பிக்குதுங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உட்காந்து கடிச்சு வச்சிருது, ரொம்ப புண்ணாகிறது பாவம். இப்படி தான் தாங்குதோ அதனால தான் 2 மாட்டையும் பிடிச்சி நல்லா சுத்தமாக தேய்ச்சி கழுவி விட்டோம். இப்போ அந்த மாடு பார்த்திங்கன்னா கண்ணுப்பாடு மாடு ஓரளவுக்கு நல்லாவே ரெக்கவர் ஆகி வந்துருச்சு. கண்ணுக்குட்டியும் நல்லா இருக்குது. கிடேரிக்கு என்னாச்சா ஸோ வச்சுக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் அத்தை தான் லஞ்ச் சமைச்சிருந்தாங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் ஈவினிங் போல் பக்கத்து வீட்டிலேருந்து பசங்க வந்திருந்தாங்க. கொஞ்சம் நேரம் நான் பசங்க தேவக்குட்டியெல்லாம் கிரிக்கெட் ஆடிட்டு அதுக்கப்புறம் ரெடிமேட் காம்பவுண்ட் வேலை முடிஞ்சுது. அதுக்கு தண்ணியெல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா டின்னருக்கு அரிசியும் பருப்பு தான் செஞ்சுருந்தேன். ஏன்னா எனக்கு காலையிலேருந்து மாடெல்லாம் களி கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. ஸோ சிம்பிளாக அரிசியும் பருப்பு சாதம் தான் வச்சுருந்தேன். அத்தையும் மாமாவும் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கன்னு சொல்லி போயிட்டாங்க. தேவ்குட்டியும் பார்த்திங்கன்னா ஈவினிங் சீக்கிரமாகவே தூங்கிட்டார். இல்லை அங்கேயும் இங்கேயும் ஓடி செம்ம டயர்ட் ஆகிட்டார். சளியும் பிடிச்சிருக்கோம், சீக்கிரமாகவே தூங்கிட்டார். நாங்கள் அரிசியும் பருப்பு சாதம் வச்சு அப்புறம் டிவி பார்த்துட்டு நானும் ஹஸ்பண்டும் பேசிட்டு சாப்பிட்டுட்டு டேவை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். உங்களுக்கெல்லாம் டே எப்படி போச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.